ஒரு 150 ரூபா ப்ராடக்ட் வாங்குற மூலிமா வீட்டில் இருக்கிற ப்ராடக்ட் எல்லாமே துடைக்கலாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் விளக்காகட்டும், இந்த டைல்ஸ் ஆகட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிஸ்கு இந்த போகிறதுக்கு இந்த கிளாஸு எல்லாமே துடைக்கலாம். என்னென்ன துடைக்கிறாங்க அப்படின்னு இந்த டெமோலேயே எல்லாம் நம்ம காமிக்கிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் மாஸ்க் வந்து பாட்டில் நல்லா குளிக்கிட்டு சும்மா 1 முடி 2 முடி அளவுக்கு இந்த கொஞ்சமாக ஊற்றிட்டு, சில இதுக்கு வந்து இரும்பு நாட் போடுவோம், சில இதுக்கு துணி போடுவோம், சில இதுக்கு எமரி ஷீட் போடுவோம். ஓகேங்களா, வித்தியாசம் வரும். டவுட்டு க்ளீனிங்கில் டவுட் இருந்ததுன்னா ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. அது சொல்கிறப்போ நீங்கள் பண்ணிங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. வெல்கம் டு வியாபார உலகம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இந்த பெல் பட்டன். இன்னைக்கு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் தாங்க இருக்கிறோம். சென்னையில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மிகப்பெரிய வந்து கிளீனிங் லிக்விடு வந்து ஒரு ஃபேக்ட்ரி தான் இன்றைக்கி விசிட் பண்ணி பார்க்க போகிறோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் வந்து நம்ம இது ப்ரொமோட் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா இது எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு ஒரு டெமோவே நம்ம காமிச்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 150 ரூபா அந்த ப்ராடக்ட் மூலிமா கிட்டத்தட்ட ஒரு 20 ஐட்டங்களுக்கு மேலே நம்ம க்ளீன் பண்ணலாம். அது என்னென்னு இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு டைல்ஸையும் ஒரு பாத்ரூமையும் ஃபுல் அண்ட் ஃபுல் இன்றைக்கி க்ளீனிங் பண்ணி காமிச்சிருக்கிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் ஒரு 11,700 ரூபா இருந்தால் போதுங்க. நீங்களும் வீட்டில் இருந்து ஒரு தொழில் தொடங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க வாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஒரு லேடிஸ் வந்து ஒரு ஃபேன்சி ஸ்டோர் கடை வச்சுருக்கோம். எக்ஸ்ட்ரா வருமானத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த தொழில் வாய்ப்பு ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் என்னென்ன டெமோ பண்ணுறாங்க அப்படின்னு உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரியும். நம்ம கிட்டக்கிட்ட லிக்விட் என்னென்ன க்ளீனிங் பண்ணலாம். ஹெச்எஸ்ஆர் வந்து உப்பு கரைக்கு மட்டும் சார். ஓகேங்களா, எப்போவுமே மஸ்க் இருக்கணும் ஒரு வீட்டில். இதை போட்டு ஒரு வாஷ் பண்ணிட்டோம்னா மேலே பிசு எல்லா கரையும் வந்துடும். இதுலேயே இது மல்டிபர்பஸ். இது பூஜா சாமான் க்ளீன் பண்ணுறதுலேருந்து பாத்ரூம் க்ளீன் பண்ணுற வரைக்கும் எல்லாமே பண்ணலாம். பாத்ரூம் டைல்ஸ் க்ளீன் பண்ணுறது, கிச்சன் டைல்ஸ் க்ளீன் பண்ணுறது, ஃப்ளோர் மாப்பிங் பண்ணுறது, எல்லாத்துக்குமே சாதா லிக்விடாக நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கிளாஸ் கிளீனாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். எல்லாத்தோட ரா மெட்டீரியல் இது. ஓகேங்களா, இதை வச்சு தான் எல்லாமே ரெடி பண்ணுவாங்க. ஓகேங்களா, இது வந்து 1/2 லிட்டர் 150 ரூபா. இது வந்து 100 ரூபா. இது வந்து தண்ணியில் கலக்கூடாது. ஹெச்எஸ்ஆர் சம் ஏரியா கிரானைட் அது மாதிரி யூஸ் பண்ண மாட்டோம். எங்கள்கிட்ட கேட்டிங்கன்னா நாங்கள் தண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ண சொல்லுவோம். அதுக்கு மட்டும் மற்றபடி இது தண்ணி கலந்து தான் யூஸ் பண்ணுவோம் மஸ்க்கு. இதை போட்டு க்ளீன் பண்ணும்போது மொத்த பாசி எல்லாம் போயிடுச்சு. வீடியோவில் பார்த்தீங்க. ஓகேங்களா, பிசு கரை எல்லாமே நம்ம தொடும்போது பிசுன்னு இருக்கிறதும் சரி, தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் அது பிசுதான் மாறினாலும் சரி, அதெல்லாம் இதுதான். இது போய் கழுவிட்டு தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் உப்பு கரை இருந்தால் இதை யூஸ் பண்ணலாம். அப்படின்னா இது தேவையில்லை. இப்போ இந்த ப்ராடக்ட்லாம் நம்ம வாங்கணும்னா எப்படி உங்ககிட்ட தான் வாங்கி ஆகணுமா? இப்போ எங்கள் ஏரியா திருச்சினா நாங்கள் எங்கே போய் வாங்குறது? எல்லாத்துக்கும் இந்த ஒரே நம்பர் தான் சார். 74491925. இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் மாவட்டத்தை சொன்னால் போதும். உங்கள் மாவட்டத்தை எங்கெல்லாம் கிடைக்குன்ற மொத்த லிஸ்ட்டும் வந்துடும். கடை அட்ரஸ் ஃபோன் நம்பரோட. அதில் எந்த கடை உங்களுக்கு கிட்டன்னு பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். நியர்பையாக எந்த கடை இருக்குது நம்ம டிஸ்ட்ரிபியூட் பாயிண்ட்டு ஃபுல்லாக. ஆமாம், அவங்க நம்பர் எல்லாமே வந்துடும். அங்கேயே நீங்கள் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்க, இப்போ நமக்கு இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ண தெரியல, இதுக்கு யூஸ் பண்ணலாமா? இப்போ கார் கண்ணாடிலாம் துடைக்கலாமா? அதுக்கு வந்து இதை சார் ஒரு இந்த இதில் கீழே ஒரு நம்பர் இருக்கும். பாட்டிலே நம்பர் இருக்கும் சார். இதுக்கு கஸ்டமர் சப்போர்ட் இருக்குது. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். ஃபோட்டோ அனுப்பிட்டீங்கன்னா இன்னும் பெஸ்ட்டு. ஃபோட்டோ அனுப்பிச்சிங்கன்னா அதை பார்த்துட்டு என்ன மாதிரி கரை என்ன மாதிரி இது பண்ணணும்னு பார்த்துட்டு ஈஸியாக வாய்ஸில் சொல்லிடலாம். சரி, இப்போ நீங்கள் சொன்னீங்க இப்போ ஒரு பாத்ரூம் நம்ம டெமோ பண்ணி காமிக்க முடியுங்களா? டெமோ பண்ணிடலாம் சார். வாங்க டெமோ பண்ணி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ் செட்டு தாங்க நம்ம இன்னைக்கு வந்து கழுவி டெமோ பண்ணி காமிக்க போகிறாங்க. இந்த பாத்ரூமை ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணி காமிக்கிறேன்னு இருக்கிறாங்க. எப்படி நம்ம வந்து சுத்தம் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. ஹெச்எஸ்ஆர் இது பார்த்துக்கோங்க. இது மாதிரி ஸ்டெயின்ஸ் இருக்கும். ஸ்டெயின்ஸில் வந்து ஜஸ்ட்டு நீங்கள் இதில் பின்னாடியே போட்டிருப்போம் ட்ரை ஸ்மால் ஏரியான்னு. ஓகேங்களா, க்ளவுஸ் போட்டு பண்ணுங்கள். நீங்கள் பண்ணும்போது க்ளவுஸ் மஸ்ட்டு. இதை கொஞ்சமாக ஊற்றிக்கிறோம். பார்த்தீங்களா, இவ்வளோ தான் ஊற்றிருக்கோம். ஓகேங்களா, கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கோம். மூடி போட்டுக்கோங்க. ஓகேங்களா, இந்த சின்ன ஏரியா பண்ண போகிறோம். ஹெச்எஸ்ஆர் ஊற்றணும். இப்போது ஊற்றிட்டு இது பண்ணுங்கள். இந்த ஏரியா நான் பண்ணுறேன். லைட்டாக பொங்குதா? பொங்கலைன்னா மஸ்க்கு தான். ஃபுல்லாக லைட்டாக அப்ளை பண்ணாவே போதும். அவள் தான். இப்போ இந்த நாரை வச்சு தேய்க்கிறேன். தேய்ச்சாலாம் போகாது. ஓகேங்களா, பொங்குதா? இதுக்கு வந்து பெஸ்ட்டு வந்து மஸ்க்கு போட்டு வாஷ் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. தெரியுதுங்க டிஃப்ரெண்ட் தெரியுதா? ஃபுல்லாக க்ளீன் ஆயிடுச்சு. ஆமாம், இங்கே பண்ணியிருக்கோம். நடுவில் விட்டுருக்கோம். ஓகேங்களா, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மஸ்க்கு ஒரு ஜகு மட்டும் காட்டி மஸ்க் வந்து பாட்டில் நல்லா குளிக்கிட்டு சும்மா 1 முடி 2 முடி அளவுக்கு இந்த கொஞ்சமாக ஊற்றிட்டு
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதுதான் லிக்விட். இதை வந்து நீங்கள் ஸ்ப்ரே பாட்டிலில் கூட போட்டு வச்சுக்கலாம். ஓகேங்களா? மஸ்க் இருக்கிறதே பெஸ்ட்டுங்க. மஸ்க் வச்சு ஒரு வாஷ் பண்ணிங்கனாலே மேக்ஸிமம் போயிடும். உப்பு கரைக்கு மட்டும் HSR யூஸ் பண்ணலாம், இல்லைனா HSR யூஸ் பண்ண தேவையில்ல. ஓகேங்களா? மஸ்க்கு நாங்கள் சும்மா ஒரு 2 முடியால் போட்டு வச்சுருக்கோம். இப்போ மஸ்கில் பண்ணுறோம் பாருங்கள். ஆனால் க்ளவுஸ் போட்டுக்கோங்க, க்ளவுஸ் கண்டிப்பாக போடணும். பாருங்க எவ்வளோ பவராக வருது பாருங்க மஸ்க்கு. ஏன்னா இந்த மாதிரி பிசு கரைங்களுக்குலாம் மஸ்க்கு தான் பெஸ்ட்டு. ஃபுல் அண்ட் ஃபுல்லு எல்லா ஸ்டெயினாக இருந்தாலும் கரையாக இருந்தாலும் போயிடும். ஆமாம், உப்பு கரைக்கு மட்டும்தான் சார் இது பாருங்க. இதுக்கும் அதுக்கும் ரிசல்ட் தெரிதா? HSRக்கும் மஸ்க்குக்கும் வித்தியாசம் தெரிதா? மஸ்க்கு நல்லா பவர்ஃபுல். இந்த மாதிரி கரைங்களுக்குலாம் மஸ்க்கு தான் எடுக்கும். ஏன்னா இது தொட்டா பிசு பிசுன்னு இருக்குதா, இதில் தான் இது யூஸ் பண்ணக்கூடாது. எண்ணெய் பிசுக்கு எல்லாத்துக்குமே மஸ்க்கு தான். இப்போ பாருங்கள் மஸ்கில் பண்ணுறோம். க்ளவுஸ் இருக்குது, க்ளவுஸ் இருக்குது. பர்பஸ்க்கும் க்ளவுஸ் கண்டிப்பாக வேணும். போடும்போதே கரைஞ்சிடும். சில இதுக்கு வந்து இரும்பு நார் போடுவோம், சில இதுக்கு துணி போடுவோம், சில இதுக்கு எமரி ஷீட் போடுவோம். ஓகேங்களா? வித்தியாசம் வரும். டவுட்டு க்ளீனிங்கில் டவுட் இருந்ததுன்னா ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. அது சொல்கிறப்போ நீங்கள் பண்ணிங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. நார்மலாக நீங்கள் பண்ணும்போது போயிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படின்னா பாட்டிலே நம்பர் இருக்கும், பாட்டில் மேலேயே அதில் போட்டிருப்போம். ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க க்ளீன் பண்ண வேண்டிய இடத்த நம்ம சொல்லிடுவோம். ஈஸியாக அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு. இதாச்சும் நம்ம ஃபார்மு பேடோட ட்ராப்பிங்லாம் இருக்குது. ஃபுல்லாக கோலிங் எல்லாம் வரும்ல, அது நம்ம யூஸ் பண்ண மாட்டோம் இந்த ரெஸ்ட் ரூம் அவ்வளோவா. ரெண்டு மூடி அளவு தான் போட்டோம். லிக்விட் எவ்வளோக்கு பாருங்கள். எப்படி கரைஞ்சி போகிறது உங்களுக்கு தெரியும் ஈஸியாக, ரொம்ப கஷ்டப்படல. ஓகேங்களா? லைட்டாக வச்சு தேய்ச்சாவே போதும். ஆமாம், ரொம்ப நாள் ஆனாலுக்கு இங்கே கருப்பாக கூட இருக்கும். அதுக்கெலாம் வந்து கொஞ்சம் மஸ்க்கு போட்டு அதுக்கு வேறு மெத்தடில் க்ளீன் பண்ணுற போல இருக்கும். அதுக்கும் மஸ்க்கு தான். மோஸ்ட்லி செராமிக்னாலே மஸ்க்கு தான். HSR வந்து வெறும் உப்பு கரைக்கு தான். ஒரு வீட்டில் எப்போவுமே இந்த 2 லிக்விடும் இருக்கணும் கண்டிப்பாக. இப்போ இந்த மஸ்க்குங்கிற ஒரு பாட்டில் வாங்கினா நம்ம எவ்வளோ க்ளீன் பண்ணலாம்? ஒரு வருஷம் கூட வச்சுப்பாங்க ஜி. ஒரு வருஷம் கூட வச்சுப்பாங்க. ஆமாம், ஒரு 2 வருஷம் வீட்டில் கலந்து வச்சுப்பாங்க அவங்க. ரொம்ப நாள் வச்சுப்பாங்க. இப்போ நம்ம 2 மூடி போட்டோம். இது பண்ணோன்னா 1 வீக்லி ஒன்ஸ் பண்ணால் போதும். இதெல்லாம் ரொம்ப நாள் ஆனால் இது யூஸே பண்ணல இந்த ரெஸ்ட்டுமே. அதனால் இப்படி கிடக்கு. கோழிலாம் இருக்கும் இதில், அதனால் எப்படி இருக்கு. இப்போ அதான் தண்ணி பிடிச்சி ஊற்றிட்டாலே போதும். எப்படி வருது பாருங்க. எவ்வளோ ஒயிட்டாக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எல்லாம் க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ ரிமைனிங் இருக்கிற மட்டும் மஸ்க்கு போட்டு லைட்டாக தைச்சா போதும். அதுவும் போயிடும். அந்த கொஞ்சம் கரை இருக்குல்ல, கண்ணெதிரே பார்த்தீங்க எப்படி பார்த்தீங்களா. இப்போது யூஸ் பண்ணுற போல அவ்வளோதான். 2 மூடி தான் போட்டோம் கரெக்டுங்களா. HSR இப்போ ஊற்றுறது டெமோக்காக ஊற்றுறது இருக்குது. இப்போ இதில் பண்ணுற பாருங்க. உப்பு கரைக்கு மட்டும் HSR யூஸ் பண்ணலாம். மற்றபடி தண்ணி போல் தான் இருக்கும். மற்ற இடத்துலாம் ஊற்றினா பொங்காது.
அதை நீங்கள் அப்படியே தள்ளி தள்ளி எங்கெல்லாம் தேவையோ அங்கே மட்டும் ஊற்றிக்கலாம். இப்போ அதிகமாக போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை ஆகாது நமக்கு. இப்போ 2 மூடிங்கிறது ஒரு 4 மூடி. ஆமாம், இப்போ உங்களுக்கு நெடி இருக்கா? நெடியே இல்லை பார்த்தீங்களா? நம்மளது மெயினாக நெடி இருக்காது. வீடியோ பார்க்குறவங்க கமெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா நெடி இருக்குமா நெடி இருக்காது. சப்போஸ் ப்ளீச்சிங் பவுடர் ஏதாவது யூஸ் பண்ணியிருந்தீங்க இந்த இடத்துலனா அந்த லிக்விட் கூட சேரும்போது ஸ்மெல்லு வர வாய்ப்பு இருக்குது. மற்றபடி நீங்கள் பாட்டில் தந்தீங்கன்னா ஸ்மெல்லே இருக்காது நம்மளில். சரி, இப்போ இந்த 4 டைல் மட்டும் சும்மா பண்ணியிருக்கேன். அந்த ரிமைனிங் எக்ஸஸாக ஊற்றி பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? சரிங்களா? டிஃப்ரெண்ட் தெரிஞ்சா உங்களுக்கு சும்மா லைட்டாக தான் சார் தெரியும். தெரியுதுங்களா? பாத்ரூம் புதுசு போல இதெல்லாம் யூஸ் பண்ணாத பாத்ரூம். இது பாம்பில் இருக்கிறது எங்களுக்கு. தெரியுதுங்களா? ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. நம்ம இவ்வளோ தான் எக்ஸஸாக ஊற்றிருக்கோம். மஸ்க்கு 2 மூடி ஊற்றணும், அவ்வளோதான். இதை அவங்க யூஸ் பண்ணலாம் சார், ரொம்ப நாள் யூஸ் பண்ணலாம். புரியுதுங்களா? டிஃப்ரெண்ட்டு இதுக்கும் அதுக்கும். ஏன்னா நீங்கள் பிஸ்னஸ் வீடியோ எடுக்க வந்தீங்க, நீங்கள் உங்கள் சப்ஸ்கிரைபருக்காக கேட்டதால் க்ளீனிங் பண்ணுறோம். ஏன்னா க்ளீனிங் வீடியோ வந்து தனியாக பண்ணணும் சார். இப்போ ஒரு 10 நிமிஷத்தில் பண்ணியிருக்கோம் நீங்கள் வந்துட்டு. ஓகேங்களா? அதுதான் டிஃப்ரெண்ட்டு. புரியுது. ஏன்னா நீங்கள் பிஸ்னஸ்ன்னு சொன்னால் கூட குவாலிட்டி பார்க்கணும்னு நீங்கள் சொன்னீங்க. அந்த ஒரு காரணத்தை பண்ணியிருக்கோம். சரிங்களா? சும்மா கொஞ்சம் இந்த ₹1 ஷாம்பு அளவு 5 ml 10 ml அவ்வளோதான். நல்லா இப்போ மிக்ஸ் ஆகி வரணும். டேப் அழுத்தி இது ரொம்ப பவர்ஃபுல் சார். எப்படி கிடைக்குது பார்த்தீங்களா? சரிதா? ஃபுல்லாக க்ளீன் ஆகிட்டு வருது. ஆமாம், லைட்டாக போடுறது செம்மையாக கரைச்சிடும் சார். மஸ்க்கு ரொம்ப பவர்ஃபுல். இந்த பிசு கரைக்கலாம் மஸ்க்கு தான். உப்பு கரைக்க மட்டும் தான் வச்சு சார். மஸ்க்கை போட்டு அதுக்கு தான் முதல் வாஷ் பண்ண சொல்லுவோம். ஏன்னா மஸ்க்லேயே அழுக்கெல்லாம் போயிடும் மோஸ்ட்லி. அதுக்கப்புறம் தான் ஹெச்எஸ்ஆர் யூஸ் பண்ண சொல்லுவோம். பார்த்துக்கிங்கன்னா பாருங்க, எதுங்களா டிஃப்ரெண்ட்டு? எவ்வளோ நேரம் பண்ணோம்? 1 நிமிஷம் கூட இல்லை. ஆமாம், மோஸ்ட்லி வந்து எதுக்கு இமேஜ் கேட்குறோன்னா, ஒரு சில வீட்டில் வந்து இது மாதிரி வெயில் அடிக்கிற இடமா இருக்கும், பாசி டக்குன்னு வளரும் தரையில். அதுக்கேற்ற மாதிரி சொல்லுவோம், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஃப்யூச்சரில். அதனால தான் பாத்ரூமோட இமேஜ் கேட்குறோம். ஏன்னா நீங்கள் நல்லா யூஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு 4 பேர் சொல்லுவாங்கல்ல கஸ்டமர், அந்த ஒரு ரீசனுக்காக தான். இப்போ பாத்ரூம் பார்த்தீங்கன்னா ஒரு கரையாக இருந்த பாத்ரூம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கிளாஸ் செட்டு எல்லாமே க்ளீன் பண்ணி காமிக்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2 மூடி தாங்க ஊற்றினாங்க. அதிக லெவல்லாம் இல்லை. ஒரு 2 மூடியில் பார்த்தீங்கன்னா இந்த பாத்ரூமே வந்து க்ளீன் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு தேய்க்க அந்த கரையெல்லாம் பாருங்கள், அப்படியே அந்த பிசு தன்மை எல்லாமே ஃபுல்லாக வெளியே வருது. அந்த பாசையெல்லாம் பாருங்கள், அசால்ட்டாக வெளியே வருது. அந்த டைல்ஸில் உள்ள ஜாயிண்டெல்லாம் பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு பிரைட்னஸாக புது டைல்ஸ் மாதிரியே சும்மா வந்து ஜொலிக்குது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த லிக்விடு போட்டு கழுவுறாங்க. இந்த லிக்விடு நீங்கள் வெறும் ₹150 போட்டு வாங்கினீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 மாதங்க நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்துங்க, 1 வருஷம் கூட வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான ஒன்று தான் இந்த பாத்ரூம் கிளீனர் லிக்விடு. இவங்ககிட்ட என்னென்ன ரேட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மேலும் தெரியணுன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை நீங்கள் கால் பண்ணுங்கள். ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீடு தேடி வரும் இந்த லிக்விடு. இது பாத்ரூம்னு இல்லை, எல்லா மாதிரி காரியம் இந்த கிச்சனில் இருக்கும்ல, எண்ணெய் பிசுக்கு, ஃப்ரிட்ஜு, ஓவனு, அப்புறம் வாஷிங் மிஷின் ட்ரம் இருக்குல்ல, அது க்ளீன் பண்ணலாம். அப்புறம் பூஜை சாமான் க்ளீன் பண்ணலாம், பித்தளை பாத்திரம் க்ளீன் பண்ணலாம். ஹோட்டலோட விசில்ஸ்லாம் இருக்குல்ல, அது க்ளீன் பண்ணுறாங்க. ஹோட்டல் கிச்சனில் சிம்னி, அந்த சவரமா இதெல்லாம் இருக்கும்ல, அந்த எண்ணெய் பிசுக்குலாம். ஆமாம், A to Z க்ளீனிங்னா நம்ம தான். மீன் தொட்டி முதல்கொண்டு கழுவலாம், ஸ்விம்மிங் பூலு எல்லாமே. எது க்ளீன் பண்ண நீங்கள் நினைக்கிறீங்களோ, கார் வைப்பர் முதல்கொண்டு, கார் கண்ணாடி முதல்கொண்டு, எது நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிங்களோ அதை நம்ம சொல்லிடுவோம். இப்போ நீங்க கீழே காமிச்சீங்க, லெட்டின் காமிச்சீங்க, இப்போ இந்த செவுர்லயே பாத்தீங்கன்னா நிறைய இருக்கிற மாதிரி இது க்ளீனிங் போகும். இதெல்லாம் பண்ணலாம் சார், இதை பண்ணலாம். இது வந்து ரொம்ப பழைய செவுரு, இது ஆல்ரெடி சொன்னா நம்ம போயிடுச்சு. ஓகேங்களா? அதனால பாசி இருக்கு, அப்படியே விட்டுட்டோம். பாசிலாம் போய் இதே பாசி தான் சார் அங்கே இருந்தது. போவோம் இதுமே ஃபுல்லா எல்லாம் செவுரு எல்லாமே ஆமாம், எல்லாமே A to Z பண்ணலாம். நீங்கள் எதெல்லாம் பண்ண முடியாதுன்னா, பேப்பர் பண்ண முடியாது, பேப்பரில் எழுதுறாங்களா அதை பண்ண முடியாது. துணி பண்ண முடியாது. ஃப்ளோர் மேட்லாம் கூட வாஷ் பண்ணுறாங்க சார், வாஷிங் மிஷினில் போட்டு. ஃப்ளோர் மேட்லாம் கார்பெட்லாம் அதெல்லாம் மஸ்க்கு ஒரு முடி போட்டு தண்ணியில் கரைச்சி அதை பண்ணுறாங்க. ஆமாம், எல்லாமே பண்ணலாம் சார். யூஸ் பண்ண டவுட்னா எந்த கம்பெனிலும் நம்பர் கொடுக்க மாட்டாங்க, நம்ம கம்பெனியில் நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சு க்ளீனாக பண்ணலாம். அதே போல் உங்கள் மாவட்டத்துலையோ சரி, எங்கள் மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, அந்த மாவட்டத்தில் எங்கே கிடைக்கும்னு தெரியும்னா இந்த ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் வரும். இது இந்த 7449192538. இந்த நம்பர் ஜஸ்ட் அவங்க மாவட்டம் சொன்னால் போதும். அவங்க மாவட்டத்தில் எங்கெல்லாம் கிடைக்குன்ற அட்ரஸ், ஃபோன் நம்பர் லிஸ்ட் வந்துடும் மொத்தமாக.
ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க ஏரியாலே கிடைக்கக்கூடிய டிஸ்ட்ரிபியூட் பாயிண்ட்லேருந்து நம்ம வந்து ஆமாம் எல்லா கடைங்க அட்ரஸ் முதல் கொண்டு வந்துடும். ஓகே சார். பார்த்து இந்த ப்ராடக்ட் நமக்கு பிடிச்சி போச்சு, அவங்களே இந்த ஏரியா எடுத்து பண்ணோம்னா எவ்வளோ அமௌண்ட்டு கட்டுற மாதிரி இருக்கும், அப்படியே அந்த ஒரு சின்ன டீட்டெயில் சொல்லிடுங்க. அமௌண்ட் தான் சார் 11,760. அந்த ஏரியாவில் ஏற்கனவே ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்களா அவங்களுக்கே தெரிஞ்சிடும். வாங்க முதல் லிஸ்ட் வந்துடுமா, அங்கே அந்த ஏரியாவில் வேக்கண்ட் இருந்தால் அவங்க எடுத்து பண்ணலாம். ஓகேங்களா. அவங்க டிஸ்ட்ரிபியூட்டர் அப்படிலாம் இல்லை சார். அவங்க பணம் கட்டி அவங்க 20 கடைக்கு ஆன்போர்ட் பண்ணி 20 கடைக்கு சப்ளை வச்சிருந்தாலே அவங்க டிஸ்ட்ரிபியூட்டர் தான். 50% 20 கடை பண்ணாவே போதும் நம்ம. ஆமாம் அவங்க டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகிடுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு லேடிஸ் ஆகட்டும் யாராக இருந்தாலும் எடுத்து பண்ணலாம் நம்ம. ஆமாம் 20 கடைக்கு சப்ளை 20 கடைக்கு தொட்டுட்டாங்கனாலே அவங்க டிஸ்ட்ரிபியூட்டர் குவாலிட்டி வந்துட்டாங்க. அவங்க டிஸ்ட்ரிபியூட்டர் தான். 50% ஒரு 10,000 எடுத்தாங்கன்னா 20,000 ஸ்டாக் போய்டும் அவங்களுக்கு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா வந்து இவங்க ஃபேக்ட்ரியிலே வந்து நம்ம வந்து இந்த வீடியோ எடுத்து நம்ம போட்டிருக்கிறோம். ஃபேக்ட்ரிக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிபியூஷன் வீடியோ எடுக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறோம். ஒரு 11,700 முதலீட்டில் தொழில் தொடங்கணும் அப்படின்னுங்கிற டாப்பிக்கில் தான் நம்ம வீடியோ எடுக்க வந்தோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நான் கேட்டேன், உங்கள் ப்ராடக்ட் வந்து ஃபஸ்ட்டு முறையாக நம்ம சேனலில் போடுறோம், அது எப்படி நம்ம க்ளீனிங் பண்ணுறது என்னன்னு ஒரு டெமோ பண்ணி காமிங்க அப்படிங்கிறதுக்கோசரம் பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் டெமோ பண்ணி காமிச்சாங்க. இந்த லிக்விடு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷலான ஒரு கான்செப்டில் இவங்க ரெடி பண்ணி மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆமாங்க, கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு பாட்டில் வாங்கினீங்கன்னா அது கூட பார்த்திங்கன்னா 10 விதையும் இருக்குங்க. அதாவது பார்த்திங்கன்னா மர விதைகள், சீத்தா மரங்கள், இது மாதிரி விதை வகைங்களை வந்து பேக்கெட் பண்ணி அதை வந்து ஒரு பவுச்சில் போட்டு அப்படியே வந்து செல்லோட்டேப் போட்டு ஒட்டி பார்த்திங்கன்னா ஒரு பாக்கெட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 செடி விதைகள் எல்லாமே இது பண்ணுறாங்க. இது ஒரு வித்தியாசமான கான்செப்ட்லேயும் ட்ரை பண்ணுறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா க்ளீனிங்க்கு இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா வந்து கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெலிவரி பண்ணுறாங்க. உங்கள் ஏரியாவில் எங்கே கிடைக்கும், எந்தெந்த கடைங்களில் கிடைக்கும், அவைலபிலிட்டி எல்லா ஃபுல் விவரங்களும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வரும். மேலும் வந்து நீங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்து பண்ணணும், இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஒரு 11,700 ஒரு முதலீட்டில் நீங்கள் தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா முழுசாக பாருங்கள். அடுத்து வரக்கூடிய வீடியோ வந்து நம்ம சேனலில் மறக்காமல் பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்டருக்கு எப்படி எடுக்கணும், எப்படி நம்ம அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலை வந்து நம்ம சேனலில் சொல்லியிருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணி எல்லாமே சொந்த யூனிட்டில் மேனுஃபேக்சரிங் பண்ணி இந்தியா லெவலில் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் டீலருக்கு எல்லாமே கொடுத்து இவங்க மட்டும் வருமானம் பார்க்கறது இல்லாத வந்து எல்லாத்தையுமே வந்து சம்பாதிக்கக்கூடிய நோக்கத்தோடு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் வந்து இவங்க கம்பெனி ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்களோட டீட்டெயில்ஸு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, ஸ்க்ரீன்லேயும் உங்களோட நம்பர் இருக்குது. அடுத்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வெறும் 11,700 ரூபாயில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் மாதம் வந்து ஒரு 50,000 1 லட்ச ரூபா சம்பாதிக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட அந்த கான்செப்ட்லாம் எல்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரு 20-30 கடை பிடிச்சிங்கனாவே போதுங்க. அந்த கடைங்களை நீங்கள் கொண்டு போய் இவங்க இந்த ஸ்டாக்கை கொண்டு போய் போட்டிங்கன்னா போதும், மாதம் நல்ல வருமானம் பார்க்கலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ மறக்காமல் நம்ம சேனலில் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் தெரியும். இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆன மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தேங்க்யூ, பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.